மனிதர்களுடைய ஆலோசனை and the counsel of the man is to spoil our name. Pisasin tandramum kuda nammude pera kedukkirada. And the cunning device of the devil is also to spoil our name. Endha prachana vandhalum kadaisila nammude perla dhaan adu vandu nikkum. So whatever the problem we commit only at the end at the end with our name. Namma kudumbathu pera keduthruva. He will spoil our family name. Petrolude pera keduthruva. He will spoil our parents name. Sabha pera keduthruva. He will profane our church name. Aandude naamam dooshikapadum. And the name of the Lord will be destroyed. அவனுக்கு எப்படியாவது நம்முடைய நேம் அடிபட்டுறோம். Somehow our name should be dashed there. அந்த பேரை கெடுக்கிறது மட்டும்தான் அவனுடைய டார்கெட். His target is to spoil our name. திருப்பி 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 ஒரே பொய்ய மறுபடி சொன்னா அது என்னாயிடும்? ஒரு டைமுக்கு பிறகு உண்மை ஆயிடும். When we keep on lying again and again at one time it will come as truth. ஜனங்க உண்மையை விட பொய்ய தான் அதிகமா நம்புவாங்க. And the people will believe the lie rather than truth. கடந்த நாட்களில் உங்களுடைய பெயர் கெட்டு போயிருக்கலாம். In the olden days your name might be spoiled. உங்களுடைய பெயர் மற்றவர்கள் மத்தியில் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். Your name might be despised in front of others. உங்களுடைய பெயர் அருவருப்பாக எண்ணப்பட்டிருக்கலாம். Or your name might be known as a detestable. உங்களுடைய பெயரை கேட்ட உடனே மற்றவங்க எல்லாம் முகத்தை சுழிச்சிருப்பாங்க. Hearing your name they will just turn their face. உங்க பெயரை கேட்ட உடனேயே அவங்களுடைய முகநாடியெல்லாம் வேறுபட்டுரும். And when they are hearing the name, their countenance might be changed. உங்களுடைய பேர் अनेகர் மத்தியில தூஷிக்கப்பட்டிருக்கும். And your name might be blasphemed before many persons. ஆன இந்த மாதத்துல கர்த்தர் உனக்கு சொல்றாரு அந்த பேரை நான் எப்படி மாத்த போறேன்? பெருமைப்படுத்த போகிறேன். But in this month the Lord is telling that I am going to make thy name great. அதெல்லாம் இல்லங்க, கெட்டு போனது கெட்டு போனதா, யாரு போய் எல்லாத்தையும் மாத்த முடியும் அப்படிங்கிறீங்களா? Are you telling that that which is spoiled is spoiled? Who can change it? அப்படிதான் நம்ம அறிவு அப்படிதான் சொல்லுது. So our knowledge is insisting like that. அப்போஸ்தல நடபடிகள்ல பாருங்க. When we see the book of Acts of the Apostles. அப்போஸ்தலனாகிய பவுல கொலைபாதகன் சொன்னாங்க. So the Acts of the Apostles is mentioned as he is a killer. ஆனா அதே மனுஷர்கள் சில நிமிடங்களில் சில மணி நேரங்களில இவன் தேவன் சொன்னாங்க. And within a few minutes of time the same persons are telling that they, he is a god. Apostle 28:4 visapoochi avan kaiyile thongugirade anniyaragiya andha thivar kandha bodhu indha manushan kolai paadagan idarku sandeham illai olunga vey veen irukku kaadu kelala even samuthrathukku thappi vandum paliyanad ivani pilaikka vottavillai endra thangalukulle solli kondargal eppadi avan perla enna sonanga அவர் பேர் வந்து அப்போஸ்தலன் ஆகிய பவுல். And his name is an apostle Paul. ஆனா இப்போ என்ன பேர் வருது? But what is his name coming now? பாஸ்டர் போயிடுச்சு, அப்போஸ்தலன் போயிடுச்சு, இப்போ யாரு? கொலைகாரன். He received the name as murderer. எப்படி இருக்கும்? How it will be? அவன் பேர் சுத்தமா ஒண்ணு இல்லாம போயிடுச்சு. And his name was completely spoiled. அடுத்து 6 அவனுக்கு வீகம் கண்டு அல்லது அவன் சடிதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்ட போது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். அதே நாக்கு எப்படி இப்ப பேசுது? எலும்பு இல்லாத நாக்கு எப்படி திருப்பி பேசுது? கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கொலகார பையன்னு சொன்னாங்க, இப்ப அதே ஆள் சொல்றாங்க அவன் தேவன் பான்னு சொல்றான். And the boneless tongue is telling that before some time it is still a murderer, but now he is telling that he is a god. அதே நாவுதான், the same tongue, அதே ஆட்கள் தான், the same people. எப்படி எந்த ஆட்கள் உன்னை குற்றவாளிகள் பாவி சரியில்லை அப்படின்னு சொன்னானோ அதே ஆட்கள் வாயில உன் பெயரை பெருமைப்படுத்துவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? The same people those are accused you are telling us that you are a guilty person that the Lord will make you to great in midst of the people. அதான் தேவன் உனக்கு செய்கிறது. That is the Lord doing to you. நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பெயரை பெருமைப்படுத்துவேன்.
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். I will make thee a great nation, I will bless thee and make thy name great and thou shall be a blessing. மகதலேனா மரியாள பத்தி நீங்க பைபிள்ல படிச்சு பாத்தீங்கன்னா, When you read about Mary Magdalene, பிசாசு பிடிச்சவா. She was demon possessed. இன்னொரு விதத்துல சொன்னீங்கன்னா, அவள உலகம் சினிமா படம் எடுத்த போது எப்படி எடுத்துச்சு, வேசியாக எடுத்தது. So on the other part, when we see the cinema, at cinema they were taking us, considering us adulterer. ஆனா கர்த்தர் அவளுக்கு தான் என்ன செஞ்சாரு, முதல் தரிசனமான. But the Lord was giving vision to her first. அவ பேர் மாறிடுச்சு. Her name was changed. Saint Amarita. She became saint. அது தேவனால் முடியும். It is possible with God. அன்றுமில்லாத இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், உங்களை ஆசீர்வதித்து உங்கள் பெயரை எந்த இடத்துல கெட்டு போனதோ அந்த இடத்திலேயே கர்த்தர் உன் பெயரை பெருமைப்படுத்துவார். In this month the Lord is giving you a blessing that he is going to make you make your name great where your name was spoiled. ஒரு இடத்துல ஒரு சகோதரி ஊழியத்தில் சின்ன பிரச்சனை வந்த உடனே அது ஃபெய்த்தை விட்டு போயிடுச்சு. So at a particular place one sister, when she is getting problem in her ministry, she was leaving the ministry. உடனே அது வெளியே தெரிஞ்சிருச்சு. It was known outside. உடனே அங்கங்க தேடினாங்க. And they were searching her. எங்கேயும் கிடைக்கல. She was not found anywhere. அவங்க வீட்லயே போய் தேடுறாங்க, ரகசியமா சுத்தி சுத்தி வராங்க. And secretly they were searching their home. எங்கேயும் கிடைக்கல. She was found nowhere. அப்போ கேள்விப்பட்ட ஒன்னு ரெண்டு பேர் சொல்றாங்க, இதெல்லாம் என்னதுக்கு ஊழியம், அப்பமே தெரியும் இது ஊழியத்துக்கு என்ன செய்யாது, லாயக்கு இல்லைன்னு தெரியும். And those who heard about it, they were telling she was not worthy to the ministry and it was known as to us earlier. அப்படி இப்படின்னு அவங்க எல்லாரும் சொல்றாங்க. They were keeping on telling like this. அனுப்புனது தப்பு. So it is wrong to send her. அவ வந்தது தப்பு. It is not so. அவளை இந்த ஆள் தான் கொண்டு வந்தான், அவனும் சரியில்லை. So the person brought to, that is also not proper. அப்பமே எங்களுக்கு தெரியும் இது கடைசி வரைக்கும் நிக்காதுன்னு. And we know that she will not stand for our class. இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, proclaim ஆகிட்டு இருக்கு. So they were keeping on telling such things. ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு பார்த்தா அந்த சிஸ்டர் பஸ் ஏறி தட்டு தடுமாறி பஸ்ஸு கிடைக்காம லேட் ஆகி கேட் ஆகி சுத்தி சென்டர் பைத்தம் வந்து சேர்ந்துருச்சு. After 4 hours of time the bus was late and she was reaching the center Paithom. இப்ப புள்ள வந்து சேர்ந்துருச்சு. Now she was கேட்டாங்க, நீ வீட்டுக்கு போனே, நான் பஸ்ஸுக்கு வந்தேன், பஸ் கிடைக்கல, அடுத்த ஸ்டாப்புக்கு நடந்து வந்து திருப்பி எப்படியோ அந்த பஸ் பிடிச்சி இந்த பஸ் பிடிச்சி எனக்கு துக்கமா இருந்துச்சு, எங்க வந்துட்டேன், சென்டர் பைத்தம் வந்துருச்சு. And she was asked that whether you gone to the home and they showed out bus was late, I was climbing two or three buses and I was reaching this place. திருப்பி இந்த நியூஸ் போடு, அந்த புள்ள ஊழியத்தை விட்டு போல, எங்க வந்துருச்சு, சென்டர் பைத்தம்ல தான் இருக்கு, ஊழியத்துல இருக்கு. Again the news is spreading that she was not going to her home, she was at center pitom. அதே விசுவாசிகள் சொல்றாங்க, அது நல்ல குடும்பத்துல இருந்து வந்த பிள்ளைங்க. And the same believers are telling she came from good family. இவனே ட்ரிப் அடிக்கிறான், திருப்பி ரிவெட் அடிக்கிறான், திரும்பறான். அது நல்ல குடும்பத்துல இருந்து வந்துச்சு, நல்ல சாட்சியலாம் சொல்லி என்ன வைராக்கியமா வந்துச்சு, அதுவா ஊழியத்தை விட்டு போகும். And they were tripping themselves, they're telling that she was coming from a good family, they were giving a good testimony. இதே போல உனக்கும் நடக்கும். So such things will happen to you also. இந்த மாதத்துல நம்முடைய விசுவாசிகளுடைய பெயர் எங்கெல்லாம் கெட்டு போயிருச்சோ அந்த வசனத்தின்படி கர்த்தர் இந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றி அவர்களை எல்லா இடங்களிலும் அவருடைய பெயரை பெருமைப்படுத்தி இந்த வாக்கு தத்தத்துக்கு சொந்தக்காரர்களாய் மாற்ற முடியாய். ஒரு விசை ஜோமனுவோம். In this month the Lord have to make the name greater than the believers, their name was spoiled, let us pray for it. Hallelujah, hallelujah, hallelujah. தெய்வ இந்த வசனத்தை நிறைவேற்றும் ஆண்டவரே, இந்த வாக்கு தத்தத்தை சொந்தமாக்கும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஓ காட் ரிவால பகர பகர பலகதிர கரமானியா ஜீசஸ் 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 ஹல்லேலூயா. ரிவால பகர பகர பலகதிர. ஆமென். இந்த வாக்கு தத்தத்தை நம்முடைய சபைக்கும் எல்லா ஜனங்களுக்கும் சொந்தமாக்க முடியாய். ஸ்தோத்திரம் அண்ணுவா. நம்முடைய பிள்ளைகளுடைய பெயரை பெருமைப்படுத்தி நம்முடைய தன்னுடைய நாமத்தை தெய்வம் உயர்த்த முடியாது. ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆமென். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணலாம். For 5 minutes of time let's all praise God. நமக்கு தேவன் கொடுத்த ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். Praise the Lord, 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 praise the Lord. ஒவ்வொரு விசுவாசிகள் வீடுகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சோதரா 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 விசுவாசிகளுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் வேலை அடைக்க முடியாது. ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சோதரா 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 விசுவாசிகள் குடும்பங்களை ரட்சிக்கப்படாத ரட்சிக்க முடியாது. ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சோதரா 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 பின்மாற்றத்தில் இருக்கிறவர்களை கர்த்தர் சந்திக்க முடியாது. ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சோதரா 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 குழந்தைகள் சின்ன பிள்ளைகளுடைய படிப்புகளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஓ
வாலிப பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். வாலிப சகோதர சகோதரிகளை கர்த்தர் பாதுகாக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் பொறுப்பா இருக்கிற சகோதர சகோதரிகளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நல்ல வேலைகளை கொடுத்து கனப்படுத்த முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கையின் பிரயாசங்களை தெய்வம் ஆசீர்வதிக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கோடா கோடியாய் பெருக பண்ண முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பிள்ளைகளுடைய வேலை காரியங்கள்ல கத்தர் கட்டளையிட முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பிள்ளைகளுடைய விவாக காரியங்களை பொறுப்படுத்த முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பிரிந்து போன குடும்பங்களை ஒன்றாக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். குடும்பங்கள்ல ஒரு மன அன்பு ஐக்கியம் சமாதானத்தை கட்டளையிட முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பிரச்சனைகள் பாரங்கள் கவலைகள் துக்கங்களை மாற்ற முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். வறுமை கஷ்டம் கடன் தரித்திரம் சாபங்களை மாற்ற முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அபிஷேகம் பெறாதவர்களை கர்த்தர் அபிஷேகிக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். வியாதிப்பட்டிருக்கிறவர்களை குணமாக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். போக்கில் வரத்திலும் பாதுகாக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். வழியிலும் வாகனத்திலும் ரத்த கொட்டைகளை மறைக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆபத்துகள் விபத்துகள் நாசமோசங்கள் மரணங்களுக்கு விலக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். போட்டிகள் பொறாமைகள் தீய சக்திகள் வல்லமைகளுக்கு விலக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு வீடு வாசல்களை ஏற்படுத்தி கொடுக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தொழில் விருத்திக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். குடிகார புருஷனை சந்திக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். குடிகார பிள்ளைகளை சந்திக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பின்மாற்று ஆவிலிருந்து விடுதலையாக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். புறஜாதிகள் மத்தியில சாட்சிகளாய் மாற்ற முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். விசேஷமாய் கடன்கள் இருந்து விடுவிக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தோத்ரா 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 விசுவாசிகளுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா தீய வல்லமைகளையும் முறியடிக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போக செய்ய முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். படுக்கையில இருக்கிறவர்களை சுகமாக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆஸ்பத்திரியில இருக்கிறவர்களை குணமாக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தெய்வீக சுகத்தில் நிற்கிறவர்களை குணமாக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஒவ்வொரு குடும்பத்தின் கண்ணீரை கர்த்தர் துடைக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கர்த்தர் அற்புதங்களை செய்ய முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அவருடைய ஜபங்களுக்கு பதில் கொடுக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அவருடைய கொடுத்த வாக்கு தத்தங்களை கர்த்தர் நிறைவேற்ற முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். செய்வினைகள் ஏவல்கள் பில்லி சூனியங்கள் மந்திரங்களை முறியடிக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். துன்மார்க்க கட்டுகள் இருந்து விடுவிக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். துணிகரமான போக்கில் இருந்து விடுவிக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். உலக மாமிசம் பிசாசு தொடாத ஒண்ணு வேலையடைக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பிள்ளைகளுக்கு நல்ல ரிசல்ட் தர முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நல்ல காலேஜுகள்ல வேலை கிடைக்க படிப்பு கிடைக்க கத்திர உதவி செய்ய முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தூரத்திலும் சமீபத்திலும் பிரயாணத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தூர தேசத்தில் இருக்கிற நம்முடைய விசுவாசிகள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தோத்ரா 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 நம்முடைய பரிசுத்தவான்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆபிரகாம் அவர்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அவர்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஜெயம் அவர்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லா பரிசுத்தவான்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லா நடத்திப்புக்காரர்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லா பொறுப்பா இருக்கிற ஊழியக்கார சகோதர சகோதரிகளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லா உடன் ஊழியக்கார சகோதர சகோதரிகளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லா புதிய ஊழியக்கார சகோதர சகோதரிகளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அப்போஸ்தல ஊழியம் செய்கிறவர்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தீர்க்கதரிசிகளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். மேய்ப்பர்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். போதகர்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சுவிசேஷகர்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். மிஷினரிகளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். காடு மலைகள் தீவுகள்ல ஊழியம் செய்கிறவர்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அரபு தேசத்துல ஊழியம் செய்கிறவர்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
கம்யூனிஸ்ட் நாட்டில் ஊழியம் செய்கிறவர்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இயேசுவின் நாமத்தை உச்சரிக்கிற ஜனங்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லா விசுவாச வீடுகளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லா ஊழியர்களுக்கும் நல்ல சுகம் பலன் ஆரோக்கியம் கொடுக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லா ஊழியர்களையும் அக்னி ஜுவாலைகளாய் மாற்ற முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பின்மாற்ற வல்லமைகளுக்கு விளக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தன்னுடைய கரங்களுக்குள்ள மறைத்துக் கொள்ள முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். முடிவு வரை எல்லா ஊழியர்களையும் நிலைநிறுத்த முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இன்னும் அநேக ஆயிரங்களுக்கு சியோனின் வெளிச்சத்தை கட்டளிட முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சியோனின் தரிசனத்தை கட்டளிட முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சியோனின் அழைப்பை கட்டளிட முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஒவ்வொரு சண்டே சர்வீஸ்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். 4 மணி ஜபங்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். காலை 6 மணி ஜபங்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். மாலை 6 மணி ஜபங்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இரவு 10 மணி ஜபங்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். உபவாச ஜபங்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். வேதபாட கூட்டங்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். காத்திருப்பு கூட்டங்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சபைக்காக கர்த்தர் தீவிரமாய் கிரியை செய்ய முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நம்முடைய சென்டர் ஊழியங்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சென்டர் ஊழியர்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சென்டர் விசுவாசிகள் குடும்பங்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். 17 லோக்கல் விசுவாச வீடுகளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். 17 லோக்கல்ல இருக்கிற ஊழியர்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். 17 லோக்கல் உள்ள விசுவாசிகள் குடும்பங்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஊழியங்கள்ல ஒரு எழுப்புதல் வளர்ச்சி செழிப்பை தரும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இந்த மாதத்தில் விசுவாசிகள் குடும்பங்கள் உள்ளதான மேரேஜ் காரியங்களை பொறுப்பெடுக்க முடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தோத்ரா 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 தோத்ரா. இந்த மாதத்துல நம்முடைய ஜனங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இந்த மாதத்துல கிடைக்க வேண்டியதான ஜெயத்துக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கோர்ட்டு கேசுகள் எல்லாம் ஜெயத்தை கட்டிட முடியாது ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கிடைக்க வேண்டிய சகல நன்மைகளும் நிறைவாய் கிடைக்க கர்த்தர் கட்டிட முடியாது ஸ்தோத்திரம் பண்ணுவோம். வானத்தின் பலகணிகளை திறக்க முடியாது ஸ்தோத்திரம் பண்ணுவோம். வானத்தின் கதவுகளை திறக்க முடியாது ஸ்தோத்திரம் பண்ணுவோம். வானத்தின் மதகுகளை திறக்க முடியாது ஸ்தோத்திரம் பண்ணுவோம். வானத்தையே கர்த்தர் கிழித்து திறக்க முடியாது ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அபிஷேகத்தை நிறைவாய் கட்டளிட முடியாது ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கூட்டங்களில் கர்த்தர் பேச முடியாது ஸ்தோத்திரம் பண்ணுவோம். என்ன சபைகளை சுத்திகரித்து பரிசுத்தமாக்க முடியாது ஸ்தோத்திரம் பண்ணுவோம். முழு சபையை ஆயத்தப்படுத்த முடியாது ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இந்த மாதத்தில் இயேசு வருவார் என்றால் சபையோடு அவரை சந்திக்க எல்லாருக்கும் அருள் செய்ய முடியாது ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பிதா குமாரன் பரிசுத்தாவியானவருக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லா மகிமையும் அவருக்கே செலுத்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த புதிய மாதத்துக்காக என்னோடு ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, கடந்த மாதம் எல்லாம் நேரம் எங்களை பாதுகாத்தீர் ஆண்டவரே. கடந்த மாதம் முழுவதும் நன்மையினாலும் கிருபினாலும் எங்களை முடிசொட்டினீர். எங்களோட அக்கிரமங்களை மன்னித்தீர். எங்களோட பாவங்களை மன்னித்தீர் ஆண்டவரே. எங்களை நன்மையினாலும் கிருபினாலும் முடிசொட்டினீர் ஆண்டவரே. எங்களோட பிராணனை அழுவிக்கு விளக்கி மீட்டினீர் ஆண்டவரே. கர்த்தாவையும் ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே, கடந்த மாதம் முழுவதும் கூட எங்களை ஜெயமாக நடத்தினீர் ஆண்டவரே. நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை ஜீவனோடு சுகத்தோடு பலத்தோடு பாதுகாத்தீரே. வந்த எல்லா தீங்குக்கும் ஆபத்துக்கு விலைக்கு நீர் அதுக்காக ஸ்தோத்திரம். இந்த மாதத்திலும் கூட, புதிய மாதத்திலும் கூட கர்த்தாவை ஜீவனுள்ள தேசத்தில் ஜீவனோடு சுகத்தோடு பலத்தோடு துதிக்க தந்த கிருபிக்காய் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஆவியானவரையும் ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுதும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித்தரும்படியாக வேண்டிக்கொள்கிறோம் கர்த்தாவை. இந்த மாதம் முழுதும் நடக்கிறதான எல்லா ஊழியங்கள் கூட்டங்கள் ஜபங்கள் எல்லாம் நீர் நடத்தி ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக்கொள்கிறோம். இந்த மாதம் முழுதும் எங்களுடைய அருமையான தேவ ஜனங்களை எல்லாம் பாதுகாத்துக்கொள்ளும். அவட வேலை ஸ்தலங்கள் எல்லாம் கூட போக்கில் வரத்தில் எல்லாம் கூட கையின் பிரயாசங்களை ஆசீர்வித்து காத்துக்கொள்ளும். வருகிற வியாதி விளைவுகளுக்கு நீர் பரிகாரியாய் வைத்தியராய் கொடுத்து ஜீவன் சோபலனை தந்து எல்லா சடதியான தீங்குகளுக்கு ஆபத்துகளுக்கு விலைக்கு காத்துக்கொள்ள ஆண்டவரே. இந்த மாதம் முழுதும் கர்த்தாவே, எங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கு நீர் போதுமானவராய் கொடுத்து ஜெயத்தோடு வழிநடத்துங்க கர்த்தாவே. இந்த மாதத்திலும் கூட எங்களுக்கு கர்த்தாவே நல்ல வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீர். நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் சொன்னிருக்கிறீர் ஆண்டவரே. நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் சொன்னீர் ஆண்டவரே. உன் பேரை பெருமைப்படுத்துவேன் சொன்னீர் ஆண்டவரே. நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொன்னீர் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்கு இந்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த மாதம் முழுதும் எங்களுக்கு நன்மை கிருபை
கிருபையும் தந்து எங்களை ஆசீர்வதித்து ஜெயத்தோடு வழிநடத்தி எங்களுடைய பேரை பெருமைப்படுத்துகிற தேவனா இருக்கிறீர். அதுக்காக ஸ்தோத்திரம். ஆவியானவரே, இந்த மாதம் முழுதும் நடக்கிற எல்லா கூட்டங்கள், ஊழியங்கள், ஜபங்கள் எல்லாவற்றையும் நீர் நடத்தி ஆசீர்வதி. இந்த தேவசமுத்துக்கு வந்த மக்கள் எங்கத்தர் ஆசீர்வதிக்க முடியாதுக்கிறோம். புதிய கிருபையிலோடு, புதிய ஆசீர்வாதங்களோடு, புதிய பலத்தோடு ஒவ்வொருவரும் கடந்து செல்ல உதேசி நாங்கள் ஜெபித்த எங்களுடைய வேண்டுதல், எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு எல்லாம் பதிலளித்துக்கிறீர் ஆண்டவரே. தேசத்தில் அமைதலையும் சமாதானத்தையும் கட்டளிட்டுக்கிறான் ஆண்டவரே. தேசத்தை நீர் ஆசீர்வதிக்க போறீர். அதுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து முட சமம் கரமும் கூட இருக்கட்டும் கத்தாவே. எங்களை தாழ்த்துற வெறுமையாக்குறோம். இந்த மாதத்திலும் கூட நீர் வருவீரேனால் உம்மை சந்திக்க எங்களை ஆயத்தப்படுத்தும். எங்களுடைய ஆவி ஆத்தம சரீரம் முற்றுமாய் தாழ்த்து படைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக்கொள்கிறோம் பிதாவே. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.